Hi friends, welcome to 4 Idiots Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தி ஸ்டைல் சிக்கன் கறிங்க. இது ஒரு ஸ்பைசியான டிஷ்ஷு. வாங்க இந்த டிஷ்க்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு 16 to 20 பீஸ் அளவுக்கு வரமிளகா எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 பெரிய வெங்காயம், ஒரு 8 to 10 முந்திரி, அடுத்ததாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 100 கிராம் ஃப்ரைட் ஆனியன் அதாவது பொரிச்ச வெங்காயம், 2 கிலோ சிக்கன் ப்ளஸ் தயிர் ஒரு 3 to 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த டிஷ்ஷை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் பொரிச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் ஈஸியாக கடைகளில் கிடைக்கும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் ஆயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதில் தயிர் நான் ஒரு 3 to 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் வேணாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஆனால் ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க. இப்போ ஒரு ட்ரை பேனை எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம மல்லி ஆட் பண்ணிக்கலாம். மல்லி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 16 வரமிளகா நான் சேர்த்துக்கிறேன். 16 to 18 உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம மீடியம் ஃப்ளேம் அல்லது லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஆயில் எதுவும் சேர்த்தக்கூடாதுங்க. அப்படியே வறுத்து எடுத்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு மிக்ஸி ஜாரில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக முந்திரி, அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அதாவது வரமிளகா, கொத்தமல்லி, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பேஸ்ட் நல்லா ரெடியாக வந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் ஆயிலே சேர்க்க தேவையில்ல, அது இந்த டிஷ்ஷோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ அந்த பேஸ்ட்டை நம்ம லோ ஃப்ளேமில் நம்ம ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். கலரே செமையாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் 1 மணி நேரம் நல்லா மேரினேட்டாகி வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம மேரினேட் பண்ணி வைக்கிற சிக்கனை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ் ஒரு சூப்பரான டிஷ்ஷுங்க. இந்த டிஷ் நீங்கள் சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா இல்லாட்டி நீங்கள் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பைசியான டிஷ்ஷு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த எல்லா சிக்கனும் இதில் ஆட் பண்ணியாச்சு. சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. மசாலாலாம் சிக்கனை நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைங்கன்னா நீங்கள் 2 கப் கூட ஊற்றிக்கலாம். ஆனால் 1 கப் ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அந்த வரமிளகா காரமே போதும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உப்பு தேவையான அளவு. ஏன்னா இந்த கறி ஸ்பைசியாக சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நான் அடிஷ்னலாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் நல்லா சிக்கனை வேக விட்டுறலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளோட டேஸ்டியான ஹைதராபாத்தி சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு.
சிக்கன்லாம் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள் லெக் பீஸ்லாம் வாவ், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள் எலும்புலேருந்து சதை நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிஷ் எப்படி இருந்துன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 4 Idiots குக்கிங். இன்றைக்கி நம்ம சேனலில் தினம் ஒரு திருக்குறளில் என்ன குறளில் பார்ப்போம். கண்டிப்பாக இதை படித்து பாருங்கள்.